ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरि प्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. सर्वं कृष्णार्पणमस्तु, सर्वं कृष्णार्पणम. हरे कृष्णा devotees, हरे कृष्णा to all, pranams to all. இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில சாப்டர் 10 பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் இது, ரொம்ப ரொம்ப முக்கியமான அத்தியாயம் இது. இது வந்து என்ன அப்படின்னா பூரணத்தின் வைபவம். ஓகேவா? நம்ம ஏற்கனவே 7 and 9 ரெண்டுத்துலயும் பார்த்ததோட எக்ஸ்பென்ஷன் தான் வச்சுக்கோங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் என்னென்ன உங்களோட வைபவங்கள்லாம் இருக்குன்னு பகவான் வந்து விவரிச்சு கூறுறாங்க அர்ஜுனனுக்கு. ஓகேவா? அதுவுமே இந்த சாப்டரோட எண்ட்ல பகவான் சொல்லியிருப்பாங்க, நான் சொன்னது ரொம்ப ரொம்ப கம்மியானதுதான், ரொம்ப இம்பார்ட்டன்டான வைபவங்களை மட்டும்தான் நான் உனக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் நான் பரவி இருக்கிறேன், அதுல வெகு சில வைபவங்களை மட்டும்தான் நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு கடைசியா பகவான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனா இந்த வைபவங்களை கேட்கும் போதே நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளை சுற்றியுள்ள அத்தனை ஜடப்பொருள்லயும் பகவான் இந்த ரூபத்துல இருக்காங்கிற அந்த ஃபீலிங் நமக்கு வந்துடும், நம்மளால அதை உணர முடியும். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், பூரணத்தின் வைபவம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु. स्क्रीन इन वरला माताजी. மாதாஜி நான் ஷேர் பண்ணனும், நான் ஷேர் பண்ணலாம். இன்னும் வரல. இல்ல ஸ்கிரீன் என்ன வரல. ஓகே வந்துருச்சு. ஓகே ஓகே பிரபு. ஃபுல்லா தெரியுதா பிரபு? ஃபுல்லா தெரியுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் பிரபு. நமக்கு நம்ம பார்க்க போறது விபூதி யோகம். விபூதி அப்படின்னா என்ன அப்படின்னா வைபவங்கள், அதாவது பகவானோட அப்யூலன்சஸ், அவங்களோட குவாலிட்டிஸ். அப்யூலன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவங்களோட குவாலிட்டியை பத்தி சொல்றது. ஓகேவா? பகவானுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பகவானே அவங்களோட திருவாயிலேருந்து சொல்றாங்க. ஏன்னா அர்ஜுனன் கேக்குறாங்க, எனக்கு உங்களை பத்தி கேட்க கேட்க எனக்கு கொஞ்சம் மட்டும் டயர்டே ஆகல, உங்களோட வாயிலேருந்து வரக்கூடிய அமிர்தமான இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பூரிப்பாவும் சந்தோஷமாவும் இருக்கு. சோ நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுட்டே இருக்கிறேன்னு அர்ஜுனன் கேட்கறதுனால பகவான் வந்து தன்னோட விபூதிகளை பத்தி சொல்றாங்க, அவங்களோட வைபவங்களை பத்தி சொல்றாங்க. 7th சாப்டர்ல நம்ம பார்த்தது பூரணத்தின் ஞானம். ஓகேவா? பகவான் தன்னை பத்தி மிகச்சில விஷயங்கள்ல தான் எந்த மாதிரி என்னது அவங்க வந்து எந்த மாதிரி ஒரு உருவத்தை எடுத்திருக்கிறாங்கிறத சொல்லியிருந்தாங்க. நேத்தி நம்ம பார்த்த 9th சாப்டர்ல சில விஷயங்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த யோகம் ஃபுல்லாவே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பகவான் வந்து இந்த ஜட உலகத்துல, அந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அவங்க தன்னை எப்படி வெளிக்காட்டிக்கிறாங்க, அவங்களோட தோற்றம் எந்த வகையில இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். வந்து இது அப்லோடட் இல்ல, இது அப்டேட்டட் இல்லன்னு நினைக்கிறேன் இந்த பிபிடி. பிரபு இது இல்லையா? வேற இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும் லேட்டஸ்ட். இல்ல கடைசியா அந்த क्वेश्चंस எல்லாம் இருந்ததே பிரபு, அதுதானே இது? ஆமா எல்லாத்துலயும் क्वेश्चन இருக்கும், இது அது கொஞ்சம் ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்கோம். கடைசியா நிறைய क्वेश्चंस இருந்துச்சு. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி காட்டவா? எல்லா அதுல வந்து 50 பேजेस இருக்கு மாதாஜி, இதுல வந்து 55 பேजेस இருக்கு. நீங்க இப்ப எடுத்துருக்கீங்க. 55 இருக்குது. ஓ அப்டேட்டட் இல்லையா பிரபு? இல்ல. ஓகே, அப்ப நீங்க அத ஷேர் பண்றீங்களா? ஓகே ஓகே. இதுவா பிரபு? ஆமா மாதாஜி. எஸ் எஸ்.
நீங்க நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போய்க்கோங்க. இது வந்து ஓவர்வியூ, அத்தியாயம் 10ஓட இந்த சாப்டர் 10ஓட ஓவர்வியூ ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இதுல வந்து கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர் அப்படிங்கிறது இந்த 10.1 to 7 அந்த வெர்சஸ் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து இது வரைக்கும் தன்னை பத்தின ரகசியம், மிக ரகசியம், மிக மிக ரகசியம்னு எல்லா ஞானத்தையும் அவங்க வழங்கிட்டாங்க. அப்பயும் கூட நமக்கு என்ன பண்ணல, நம்மளால என்ன பண்ண முடியல, கிருஷ்ணரை பத்தி பூரணமா தெரிஞ்சுக்க முடியல. அவங்க இன்னும் அறியப்படாத ஒரு விஷயமாவே தான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது அவங்க வந்து பரமஞானி. ஓகேவா, அவங்க சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை உணர்ந்துக்கிற அளவுக்கு இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய நமக்கு வந்து ஞானம் கிடையாது. சோ அவங்க சொல்ல சொல்ல அதுல நம்ம ஓரளவுக்கு நமக்கு அதை பத்தி என்ன உணர்வு நமக்கு தோணுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளால பகவானை உணர்ந்துக்க முடியுது. சோ பகவான் அறியப்படாதவர். ஓகேவா, அடுத்தது அனைத்திற்கும் ஆதாரமானவர். அவங்க தானே எல்லாத்தையும் படைக்கிறாங்க. ஹீ இஸ் த சோல் கிரியேட்டர். அவங்கதான் எல்லாத்தையும் படைக்கிறாங்கிறதுனால அவங்கதான் எல்லாத்துக்கும் ஆதாரம், அவங்கதான் வந்து பேஸ். ஓகேவா, அவங்கள வச்சுதான் மீதி எல்லாமே உண்டாகுது. அந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், பகவான் வந்து காரணோதய விஷ்ணுவா படுத்துட்டு இருக்கிறாங்க அந்த காரணக்கடல்ல. அவங்க விடுற மூச்சு காத்துலான்னு நிறைய அண்டங்கள் உருவாகுது. அத்தனை அண்டங்களுக்கும் மூலம் யாரு, ஆதாரம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விஷ்ணு தான். ஓகேவா, முதல் புருஷாவதாரம் எடுத்து அந்த காரணோதய விஷ்ணு தான். அவங்கதான் அதுக்கு ஆதாரம். ஒரு கல்பத்தின் முடிவுல என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தனையும் அவங்கள்ட்ட போய் ஒடுங்கிடும். இது நம்ம லாஸ்ட் சாப்டர்ஸ்ல பாத்துட்டு வந்திருக்கிறோம். அடுத்தது என்ன அப்படின்னா 10.8 to 11 வரைக்கும் என்ன அப்படின்னா இதுல 4 ஸ்லோகாஸ் இருக்குது. இந்த 10th சாப்டர்ல 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் சதுர்த் ஸ்லோகின்னு சொல்லுவோம். ஓகேவா, அந்த 4 ஸ்லோகாஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே போதும், பகவத்கீதையில நம்ம வந்து பக்தி தொண்டு பண்றதுக்கான விஷயங்களை பகவான் என்னெல்லாம் உபதேசம் பண்ணாரோ எல்லாத்தோட சாராம்சம் தான் அது. ஓகேவா, அந்த 4 ஸ்லோகாஸ் நம்ம வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் நம்ம வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது. இது பக்தி தொண்டு பண்ணும்போது நம்ம என்ன மாதிரியான வழிகளை பின்பற்றணும், அதுக்கு பகவானே எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் தான் அதுல இருக்குது. அடுத்தது 10.12 to 18 இந்த வெர்சஸ்ல அர்ஜுனன் கிருஷ்ணரின் உன்னத நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவங்கதான் இப்ப இந்த சதுர்ஸ்லோகி கேட்ட உடனே அர்ஜுனன் சொல்லிடுவாங்க, அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் ஆல் கிளியர் ஆயிட்டு, நீதான் வந்து பரமபுருஷன், பரந்தாமம். ஓகேவா, அப்புறம் திவ்யமானவர், பவித்திரமானவர், தோற்றம் இல்லாதவர், அனாதியானவர், அந்த மாதிரி அவருடைய எல்லா விதமான உன்னத திவ்ய நிலைகள் எல்லாத்தையும் அர்ஜுனன் ஒத்துக்கிறது இந்த 10.12 to 18 விளக்கப்படுது. அப்புறம் 10.19 இருந்து 42 வரைக்கும் என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார். அவங்க என்னென்ன பொருள்ல எந்த மாதிரி அவங்க தோன்றுறாங்க. ஓகேவா, அவங்களோட தோற்றம் ஒரு ஜட பொருள்லயும் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் வைபவங்கள்னு அர்த்தம். அவங்க தன்னை எப்படி வெளிக்காமிச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவோம்ல, அதுதான் அது இந்த ஸ்லோகாஸ்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. ஹரே கிருஷ்ணா பிரபு. மத்தாஜி 10.1 வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வசஹ யத்தே அஹம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹித காம்யயா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ருணுமே பரமம் வச்ச, என்னிடமிருந்து கேள். ஓகேவா, பகவான் ஏற்கனவே தஷ்ருணு அப்படின்னு ஃபோர்த் சாப்டர்ல சொன்னாங்க. அதே மாதிரி இப்பயும் என்ன சொல்றாங்க, இதை மீண்டும் என்னிடமிருந்தே கேள். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவனே அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும், ஏற்கனவே என்ன அர்ஜுனனோட தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு அவங்க அர்ஜுனன் வந்து பிரியமான நண்பன். ஓகேவா, அப்புறம் சீடனாவும் ஆயிட்டாங்க அவங்க. அதனால நான் இது வரைக்கும் நான் உனக்கு விளக்கி கூறினேன். ஓகேவா, 7th and 9th சாப்டர்ஸ் செகண்ட் சாப்டர்லயே சொல்லிட்டாங்க, ஆத்ம ஞானத்தை பத்தி விளக்குனாங்க. ஓகேவா, சோ நீ அடுத்து ஆத்ம ஞானம்னா என்னன்னு சொன்னாங்க, அப்புறம் ஞான யோகம் சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் புத்தி யோகம் சொல்லி கொடுத்தாங்க, பக்தி யோகம் சொல்லி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தோம். சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக நான் உரைக்க போகிறேன். உன்னுடைய நலன் அப்படின்னா என்ன அர்த்தம், இப்பயும் கொஞ்சம் டவுட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா, இது பகவான்கிட்ட பக்தி செலுத்தணும் அப்படின்னா நம்ம ஏன் அந்த கர்ம செயல்கள் எல்லாம் நம்ம செய்யணும். ஓகேவா, இந்த கர்ம யோகி மாதிரி எதுக்காக நம்மளுடைய செயல்களை பகவான் செய்ய சொல்றாங்க, ஏன் எழுந்து போரிடுன்னு பகவான் மறுபடியும் சொல்றாங்க அப்படின்னு ஒரு சின்ன டவுட் அர்ஜுனன் கிட்ட இருக்குது.
அதை சுத்தமா தவிர்த்துட்டு அவங்களுடைய கர்ம செயல்களையும் அவங்க செய்யணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நலன். ஓகேவா? ஏன் அப்படின்னா அவங்க ஒரு சத்திரியன், அவங்களோட கடமையை அவங்க செஞ்சாகணும், இல்லாட்டி உலகம் அவங்கள பழித்துரைக்கும். அதனால உன்னுடைய நலன்னு சொல்றாங்க அந்த இடத்துல. சோ என்னுடைய பிரியமான நண்பன் என்பதால் நான் உனக்கு நல்லதுக்காக நான் இதை சொல்றேன், இதை நீ மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றாங்க. பகவான் அப்படின்னாலே என்ன, அதுக்கு அர்த்தம் வந்து பராசர முனிவர் அவங்க கொடுத்திருப்பாங்க. பகவான் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட டோட்டலா 6 ஆப்யூலன்சஸ் ஃபுல்ஃபில்டா இருக்குன்னு சொல்லுவோம். ஓகேவா? என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வலிமை இருக்கும், புகழ். ஓகேவா? அதாவது எல்லாமே ஃபுல்லா அவங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். நம்மள மாதிரி ஜீவாத்மாக்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒண்ணு இருக்கும். வலிமை இருக்கலாம், அல்லது புகழ் இருக்கலாம், அல்லது அறிவு இருக்கலாம், திறமை இருக்கலாம், துறவு இருக்கலாம், அல்லது அழகு. ஓகே. ஆனா அவங்க கிட்ட இந்த 6 விஷயங்களுமே ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்குங்கிறதுனாலதான் அவங்கள பகவான்னு நம்ம அவங்கள மென்ஷன் பண்றோம். அவங்களை கூப்பிடுறது பகவான்னு கூப்பிடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பராசர முனிவர் அந்த அர்த்தங்களை கொடுத்தாங்க. 6 ஆப்யூலன்ஸும் ஃபுல் ஃபிளெஜ்டா பகவான் கிட்ட இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி 10.2 ஸ்கிரீன் மாறல மாதாஜி. மாறிட்டு மாதாஜி பாருங்க. 10.2 இல்லாட்டி புக் பார்த்து படிச்சு கொடுங்க. 10.1 தான் இருக்கு. நெக்ஸ்ட் 10.2வா? இந்த ஒரு நீங்க புக் வச்சுக்கோங்க. அது ஓகே, இதை நானே வாசிக்கிறேன். நமே விதுஹு சுரகணா பிரபவம் மஹர்ஷயஹ அஹமாதி அர்ஹி தேவானாம் மஹர்ஷீனாம் சர்வஷஹ. ஹரே கிருஷ்ணா. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஓகேவா? அவங்க யார சொல்லிட்டாங்க? தேவர்கள் கூட, டெமிகாட்ஸ் கூட, அப்புறம் எல்லாம் தெரிஞ்ச மகரிஷிகள் கூட, ரிஷி முனிவர்கள்லாம் கூட என்னுடைய வைபவங்களை அறிந்ததில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஓகேவா? அவங்கதான் எல்லாத்துக்கும் மேல, பகவான் தான் வந்து எல்லாருக்கும் மேல. அவங்கதான் எல்லாரையும் தோற்றுவிச்சாங்க. அப்படிங்கிறதுனால அவங்கள பத்தின உண்மையை அவங்க சொன்னா மட்டும்தான் தெரியும். அவங்கதான் ஆதியானவர்கள். ஓகேவா? அவங்க சொல்லாம வேற யாரும் அவங்களோட வைபவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால நான் தான் சோர்ஸ். அப்படிங்கிறதுனால அவங்க கொடுக்கிற நாலேஜ் தான் இவங்களுக்கெல்லாம். சோ அந்த நாலேஜ் அவங்க வழங்கவே இல்லைன்னா பகவானை பத்தின ஞானம் வேற யாருக்கும் தெரிய போறது இல்லை அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி 10.3 யோமாம் ஜமானிதம் ச வேத்தி ஓகோ மகேஸ்வரம் அசமூட மத்யேஷு சர்வபி பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் மற்றவனாகவும். ஓகேவா? அஜம் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. அடுத்தது அனாதின்னு ஒரு வேர்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் லைன்ல யோமாம் அஜம் அனாதி. ஓகேவா? அது அஜம் அப்படின்னா என்ன அப்படின்னா பிறப்பற்றவர்னு அர்த்தம். அப்புறம் அனாதி அப்படின்னா ஆரம்பம் மற்றவர்னு அர்த்தம். எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றன. வேத்தி லோக மகேஸ்வரம். எல்லா லோகங்களுக்கும் அவங்கதான் ஈஸ்வரன், அவங்கதான் இறைவன் அப்படின்னு யாரு ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க எப்படிப்பட்டவங்கலாம் மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக இருப்பான். எல்லா பாவங்களில் இருந்தும் அவன் விடுதலை பெறுகிறான். ஓகேவா? இதுக்கு இமேஜ் நீ போட்டிருக்கிறது வந்து தேவகி மாதா. அவங்க வந்து அவங்களோட ஊம்ல கிருஷ்ணர் இருக்கும்போது. சோ என்னை பிறப்பற்றவன் அப்படின்னு நீங்க போட்டிருக்காங்க. பட் இமேஜ் எப்படின்னா சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவகிக்கு குழந்தையா கிருஷ்ணர் வந்து பிறக்கிறாங்கன்னு. ஆக்சுவலா அது அப்படி கிடையாது. அதோட தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவகியோட வயிற்றுல நம்ம எல்லாம் அந்த ஜட இயற்கையில இருக்கிற மாதிரி எல்லாம் வந்து பகவான் அவ்வளவு நாட்கள் எல்லாம் அவங்க ஊம்ல இல்ல. அவங்க தானாவேதான் தோன்றுறாங்க. தேவியோட வயிற்றுல பிறப்பெடுக்கிறாங்கன்னு இல்ல, தானாவேதான் தோன்றாங்க. தன்னுடைய சுயரூபத்துலதான் அவங்க தோன்றுறாங்க. எப்படி அவங்களோட தோற்றம் எப்படி இருந்தது அப்படின்னா 400 விஷ்ணு பகவானாதான் அவங்க தோற்றம் அளிக்கிறாங்க. அந்த காராகிரகத்துல அவங்களோட தோற்றம் எப்படி இருந்தது அப்படின்னா அவங்களோட மூல
மூல ரூபம் தான், சுய ரூபம்ல தான். ஓகே, வைகுண்டத்துல அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி 400 விஷ்ணுவா தான் அவங்க அங்க தோற்றம் செஞ்சாங்க. அப்புறம் தேவகி வசுதேவரும் அந்த எதை பார்த்து மயக்கம் கொள்ற நிலைமை வந்ததுனால அவங்க வந்து தன்னை சாதாரண ஒரு குழந்தையா தன்னோட உருவத்தை அவங்க மாத்திக்கிறாங்க. ஓகேவா? சோ அதனால நம்ம என்ன இதுல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் பிறப்பற்றவர். அடுத்தது ஆரம்பமற்றவர். ஓகேவா? அஜம் அனாதி, இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் எல்லா லோகங்களுக்கும், ஏன்னா அவரோட லோகம் தான் ஃபர்ஸ்ட். வைகுண்ட லோகம், கோலோக பிருந்தாவனம், அதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் என்ன வந்தது, நம்ம கோலோக சாட்லயே பார்த்தோம். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் வந்து ஈஸ்வரதாமா வந்தது, தேவிதாமா வந்தது. ஓகேவா? பிரம்மலோகம் வந்தது, சத்தியலோகம், இந்த மாதிரி ஒரு லோகமும் அவங்களுக்கு கீழதான். சோ எல்லாத்தையுமே சேர்த்து யாரு மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். எல்லா உலகங்களுக்கும் இறைவன் அவங்கதான் அப்படின்னு ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு மேல என்ன, நோ அதர் கன்ஃபியூஷன் இல்லாததுனால அவங்களுக்கு என்ன, அவங்க பாவகாரியங்கள் செய்ய மாட்டாங்க. சோ பாவ விளைவுகள் அவங்களுக்கு இருக்காது. அவங்க எல்லாத்துல இருந்து விடுதலை பெற்ற ஆத்மா. ஹரே கிருஷ்ணா பிரபு. மத்தாஜி 10.4 and 5. 10.4 4, 5 ரெண்டு மாத்திரம். புத்தி ஞானம் மோக துக்கம் பவோ தபோ பூதான் கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு, இவங்களோட வாய்ஸ் எனக்கு தான் பிரேக் ஆகி கேக்குதா, இல்லாட்டி அவங்க வாய்ஸ் எப்படி இருக்கு? வாய்ஸ் பிரேக் ஆகி தான் மாதாஜி கேக்குது. பிரேக் ஆகி தான் கேக்குதா? ஓகே, இல்லாட்டி நெக்ஸ்ட் ஸ்லோகால இருந்து நானே வாசிடுறேன் பிரபு. சாரி மாதாஜி, நீங்க நாளை கிளாஸ்ல வாசிங்க. ரொம்ப இன்டர்நெட் இஷ்யூ உங்க சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்வேதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புத்தி ஞானம் ஐயம். இப்ப கிளியரா இருக்கா? இப்போ ஓகே மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீங்க விட்டுருங்க, நான் படிச்சுக்கிறேன். நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா. இதுல இந்த 10.4 and 5ல வந்து என்ன சொல்லிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தி ஞானம் ஐயம் மயக்கத்திலிருந்து விடுதலை, இதெல்லாம் என்ன அப்படின்னா குவாலிட்டிஸ். மன்னித்தல், அப்புறம் வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம் துக்கம், பிறப்பு இறப்பு, அச்சம் அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ், மகட்டும், நிகழ்ச்சி என உயிர் வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை. ஓகேவா? இந்த வேர்ல்டுலி திங்ஸ், இது எல்லாமே என்ன அப்படின்னா வேர்ல்டுலி திங்ஸ், இதெல்லாம் நிறைய குவாலிட்டிஸ். இதெல்லாம் யாரோட குவாலிட்டிஸ்? நம்மள மாதிரி லிவிங் என்டிட்டிஸ், உயிர் வாழிகளோட குணங்கள். இது எல்லாருமே யார் படைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். ஏன்னா இந்த ஜட தோற்றத்தையே அவங்கதான் உண்டாக்குனாங்க, மகத்தத்துவத்தையே அவங்கதான் உண்டாக்குனாங்கும் போது மகத்தத்துவக்குள்ள இருக்கிறதா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி ஜட இயற்கை சம்பந்தப்பட்ட உயிர் வாழிகள் அத்தனை பேரும், இந்த 84 lakhs ஸ்பீஷியஸும். சோ அவங்களுக்கான குணங்களையும் யார் படைச்சிருப்பா அப்படின்னா நிச்சயமா பகவான் தான் படைச்சிருப்பாங்க. புத்தி ஞானம் புத்தி, அதாவது எது நல்லது எது கெட்டதுன்னு ஒரு தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்புறம் பகவான் என்ன, ஆத்ம ஞானம்னா என்ன, ஓகேவா, நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம திருப்பி எங்க போகணும் அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு கிடைக்கணும். அடுத்தது ஐயம், அடுத்தது மயக்கத்திலிருந்து விடுதலை. நமக்கு ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்ததுன்னா அதுல இருந்து விடுதலையா, முதல்ல ஐயம்ங்கிறது ஒரு விதமான மயக்கம், அப்புறம் அதுல இருந்து நம்ம விடுதலையாகிறோம். மன்னித்தல், அதாவது ஒருத்தவங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு காரியங்கள் தவறான காரியங்கள் நடந்துட்டா கூட ஒருத்தவங்க வந்து க்ஷமிக்கணும், பொறுத்துக்கணும். அடுத்தது வாய்மை, உண்மை. ஓகேவா? அடுத்தது சென்ஸ், அந்த சென்சஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். சென்சஸை கண்ட்ரோல் பண்ற மாதிரி எதையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா மனத்தையும் அடக்கணும். புலனையும் மனத்தையும் அடக்கணும்னா தான் நம்மளுக்கு என்ன, ஆசை வந்து கண்ட்ரோல் ஆகும். ஓகேவா? அடுத்தது சுகம் துக்கம், இதெல்லாம் என்ன அப்படின்னா டியூவாலிட்டிஸ். அதாவது ஒரு மனித பிறவி, ஒரு ஜட உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு உயிர்வாழிக்கு சாதாரண குணங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாலே இதெல்லாம் இருக்கும். சுகம் துக்கம் இருக்கும், பிறப்பு இறப்பு இருக்கும், அப்புறம் அச்சமின்மை இருக்கும். ஓகேவா? அதாவது நம்ம என்ன காரியங்கள் செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான நல்ல பலன்கள் தீய பலன்கள் கிடைக்கும். அதுதான் நமக்கு வந்து ஹாப்பினஸையோ அல்லது சேட்னஸையோ கொடுக்க போகுது. அப்புறம் ஒரு உயிர் வாழி பிறந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவங்களுக்கு இறப்புன்னு ஒரு நாள் நிச்சயமா, அது சர்வ நிச்சயம் ஒண்ணு நடக்க போகுது. அடுத்தது எதை கண்டுமே நமக்கு பயமில்லாத தனம், அதுவும் இருக்கும். பகவானை நம்பணும் அப்படின்னா நமக்கு பயம் இல்லாம இருக்கலாம். அடுத்தது அஹிம்சை, எந்த ஒரு மற்ற உயிர்களையும் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா வார்த்தையால கூட அவங்களை இம்சிக்க கூடாது. சமத்துவம், எல்லாரும், ஏன்னா பகவானே என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களே வந்து யாருக்கும் பாரபட்சம் இல்லாம நான் என்னுடைய கருணையை வழங்குவேன்னு சொல்றாங்க. அவங்களே எல்லாரையும் சமமா பார்க்கும்போது
மனிதர்கள் அந்த உயிர்வாழிகளுக்குள்ள அந்த குணம் என்னவா இருக்கணும் அப்படின்னா சமத்துவமா எல்லாரையும் நோக்கணும் அப்படிங்கிறதா இருக்கணும். திருப்தி எதுலயுமே என்ன வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்திங்கிற விஷயம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்புறம் நம்ம செய்யக்கூடிய தவம், தானம், புகழ் மற்றும் நிகழ்ச்சி எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே எல்லா விதமான உயிர்வாழிகளுக்கு இருக்கக்கூடிய குணங்கள். இந்த குணங்கள் எல்லாமே என்னால படைக்கப்பட்டவை அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. Mathaji 10.6. 10.6 Mathaji. 10.6. இப்ப கிளியரா இருக்கா லைன்? படிக்கலாமா மாதாஜி? வாசிங்க. महर्षयः सप्त पूर्वे सत्वारो मनवस्तता मत्पावा मानसा जाता येषां लोक इमः प्रजाः. हरे कृष्णा. இப்ப கிளியரா இருக்கு மாதாஜி. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும். ஓகேவா? பகவான் இப்ப யாரு ஃபர்ஸ்ட் தோற்றுவிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த இப்ப சொல்றாங்க. 7 மகா ரிஷிகள். ஓகேவா? அவங்க 7 பேரையும் இவங்க தோற்றுவிச்சாங்களாம். அவங்களுக்கு முன்னாடி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 ரிஷிகள். அதாவது மனித சமுதாயத்தை அவங்கதான் தோற்றுவிச்சாங்க. ஓகேவா? மனித சமுதாய பிரஜாபதினு அர்த்தவங்க. அடுத்து மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே, அவங்களுடைய மனசுலேந்து பிறந்தவங்க. பல்வேறு லோகங்களிலும் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவே. ஓகேவா? முதல்ல தோன்றினவங்க ஒரு 25 பேரு. அவங்கள பகவான் வந்து தன்னோட மனசால தோற்றுவிச்சாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு லோகங்களை உற்பத்தி பண்ணாங்க. அந்த ஒரு லோகத்திலயும் நிறைய உயிர்வாழினங்களை உற்பத்தி பண்ணாங்க. அவங்க எல்லாம் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா பகவான்கிட்ட என்ன. சோ எல்லா சோர்சஸ் எல்லாமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சோர்ஸ் யாரு, மூல காரணம், ஆதி மூலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். ஓகேவா? பிரஜாபதிகளை உற்பத்தி பண்றதுனாலதான் பிரஜைகள் பிறக்குது. சோ அந்த பிரஜாபதிகளோட சேர்த்து மொத்தம் 25 பேரை பகவான் இனிஷியலா உற்பத்தி பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா பிரபு. 7 முனிவர்கள் மற்றும் 4 குமாரர்களின் பெயரை குறிப்பிடவும். ஓகேவா? 7 முனிவர்களை முதல்ல பகவான் வந்து ஃபர்ஸ்ட் உற்பத்தி பண்ணாங்க. அப்புறம் 4 குமாரர்கள்னு சொன்னோம்ல, அது யார் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா சொல்லலாம், அல்லது இப்ப ஆன்சர் வருது. ஓகேவா? 7 முனிவர்கள் யாரு, 4 குமாரர்கள் யாரு. 4 குமாரர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட குமாரர்கள் தான். ஓகேவா? சனத்குமாரர்கள் 4 பேரையும் சேர்த்து சொல்லுவோம். அந்த 4 குமாரர்கள் பிளஸ் இந்த 7 முனிவர்கள் அவங்களதான் வந்து பகவான் முதல்ல படைச்சாங்க. முனிவர்கள் வந்து கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி, அப்புறம் பரத்வாஜர். ஓகேவா? இவங்க 7 முனிவர்களையும் பகவான் படைச்சாங்க. அப்புறம் பிரம்மாவோட பசங்க சனகர், சனாதனர், சனந்தனர் அண்ட் சனத்குமாரர். ஓகேவா? இந்த 4 பேரும். சோ அந்த 7+4 இவங்களோட சேர்த்து 4 மனுக்கள். ஓகேவா? 4 மனுக்களை படைச்சாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தம் வந்து எத்தனை அப்படின்னா 25 பேரை பிரம்மா படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சனத்குமாரர்கள் 4 பேரும் பிரம்மாவால படைக்கப்பட்டவங்க. இந்த 7 முனிவர்களும் பகவானால படைக்கப்பட்டவங்க. இவங்களுக்கு அப்புறம் தான் பிரஜாபதிகள் உற்பத்தி ஆகுறாங்க. நம்மளோட மனு, வைவஸ்வத மனு, இவங்க எல்லாம் உற்பத்தி ஆகுறாங்க. அவங்கள்ட்ட இருந்துதான் நம்ம எல்லாம் பிறந்தோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.7 மாதாஜி. एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सो विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இதில் சந்தேகம் இல்லை. பகவான் இப்ப வைபவங்களை சொல்ல போறாங்க. அதுக்காக சொல்றாங்க, என்னுடைய வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ. ஓகேவா? யாருக்கு அந்த ஞானம் கிடைச்சிருக்குதோ அவங்க வந்து என்ன செய்வாங்க, அனன்ய பக்தியில ஈடுபடுறாங்க, இதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவான் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. இறைவனின் திருநாமங்களை மட்டும் ஒருவர் உச்சரித்தால் கிருஷ்ணரின் பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? பகவானோட நாமங்களை நம்ம உச்சரிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம எங்க போவோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம நாமஜபம் பண்றோம் அப்படின்னா, நம்ம கோலோச்சாட்ல பார்த்தோம், நாமஜபத்தை நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா அது நம்மள எங்க எடுத்துட்டு போயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா
நம்மள கோலோக பிருந்தாவனத்துக்கு கிருஷ்ணரோட திருவடிக்கே நம்மள கொண்டுட்டு போயிடும். ஓகேவா? இது வந்து பொதுவா வந்து இந்த காலையில எழுந்து நம்ம வந்து ஆரத்தி பாக்குறது, அல்ல வீட்டுல நம்ம வந்து கடவுளுக்கு பகவானுக்கு ஆரத்தி பண்றது, அப்புறம் விரதம் இருக்கிறது விசேஷ நாட்கள்ல. இப்போ ஜென்மாஷ்டமி வருது, மாசம் 2 டைம் ஏகாதசி வருது, இதெல்லாம் விரதம் இருக்கிறது அப்படிலாம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஆனாலும் கூட அந்த கடினமா இருந்தா கூட அதை நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு புண்ணியம் கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி நம்ம விரதம் இருக்கிறதோ, காலையில எழுந்து ஆரத்தி பாக்குறது அல்லது வீட்டுல ஆரத்தி பண்றதோ கடினமான செயலா இருந்தாலும் கூட பிறழாத மனத்தோட அதை வந்து ரொம்ப சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டு பகவானுக்காக பண்றோம், நம்ம செய்யக்கூடிய பக்தி தொண்டு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செஞ்சுட்டு இருந்தோம், தொடர்ந்து பண்றோம் அப்படின்னா அது பகவானை சந்தோஷிக்கக்கூடிய செயல். அவங்க வந்து ரொம்ப அதுல பார்த்துட்டு ஹாப்பி ஆயிடுவாங்க. ஓகேவா? இது வந்து சாதாரண பக்தன், இது வந்து ஒரு சன்னியாசி தான் பண்ணணும் இல்லை. விரதம் இருக்கிறது, காலையில கோவிலுக்கு போய் அந்த ஆரத்தி பண்றது அப்படிங்கறதுலாம் வந்து ஒரு சன்னியாசி தான் பண்ணணும் அவசியம் கிடையாது. கர்ம செயல்களை செஞ்சுட்டு இருக்க கர்ம யோகி, நம்மள மாதிரி உயிர்வாழிகள், நம்ம என்ன மாதிரியான ஒரு மூடுல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மகாண்டா மூட்ல இருக்கிறோம். சில பேர் எப்படின்னா கர்ம யோகியா இருக்கும். ஓகேவா? ஆல்மோஸ்ட் எல்லாருமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல ஆசை கொண்டுதான் இருக்கிறோம், பற்றுதல் வச்சுதான் இருக்கிறோம். நம்மளோட செயல்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பலன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துதான் நம்ம இந்த செயல்களை செய்யறோம். அப்படி இருந்தாலும் கூட நம்ம என்ன செய்யணுமா, பகவான் மேல பகவானை திருப்திப்படுத்துற மாதிரி நம்மளோட செயல்களை மாத்திக்கணும்னு பகவான் சொல்றாங்க. அதுலதான் ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம் பண்றது. ஓகே, கடினமா இருந்தா கூட நம்ம அந்த ப்ராசஸ வந்து நம்ம வந்து தொடர்ந்து அதை செய்யறது மூலமா அதை நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்மளோட வாழ்க்கை முறையில ஒரு பகுதியாவே இதை கொண்டு வந்துடலாம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அது பகவானை சந்தோஷப்படுத்தும். அதுதான் அந்த கொஸ்டினுக்கான பதில். 10.7 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. எனது ஹரே கிருஷ்ணா, எனது இத்தகைய வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம பார்த்த அதே அந்த ஃபிகர் தான் வேற. என்ன அப்படின்னா பகவான் அவங்களை ஆராதிக்கிறதுக்காக அவ்வளவு பேர் என்ன பண்றாங்க, எல்லாருமே சாதாரண உயிர்வாழிகள் தான். அவங்க ஆட்சி செய்யற மதுரால இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் தான். அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, பக்தி தொண்டு பண்றதுக்காக அவங்கள பாக்குறதுக்காக வரிசையில நிக்கிறாங்க. ஆனந்தமா அவங்களோட நாம ஜபங்களை சொல்லிக்கிட்டு கீர்த்தனைகள் பாடிக்கிட்டு சந்தோஷமா அவங்கள இருக்கிறதோட இல்லாம பகவானையும் சந்தோஷப்படுத்துறாங்க, திருப்திப்படுத்துறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.8 மாதாஜி. अहं सर्वस्य प्रभवो मद्दः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां पुदा भाव समन्विताः. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்துதான் அந்த 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா சொன்னால 8, 9, 10 and 11 ஸ்டார்ட் ஆகுது. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. ஓகேவா? பகவான் வந்து ஆன்மீக உலகத்துல ஆன்மீக வானில இருக்கிறாங்க. எங்கேயோ நமக்கு சிந்தனைக்கு எட்டாத ஒரு உயரத்துல இருக்குது அந்த ஆன்மீக வானம். அங்க இருக்கிற உலகங்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. ஓகேவா? அதுக்கு அவங்க மூலம். அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, பிரம்மஜோதியை தாண்டி இந்த மாதிரி ஜட உலகத்தையும் அவங்க தோற்றுவிச்சாங்க. சோ இந்த ஜட உலகத்துக்கும் அவங்கதான் மூலம், ரெண்டுத்துக்கும் சோர்ஸ் அவங்கதான். அவங்க மேல இருந்தாலும் அவங்க ஆன்மீக உடலோட இருப்பாங்க, ஜட உலகத்துக்கு வந்தாலும் அவங்களோட உடல் எப்படி இருக்கும், ஆன்மீக உடலாதான் இருக்கும். ஆனா மனிதனுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்மள மாதிரி லோயர் ஸ்பீஷிஸ்க்கு எல்லாம் மட்டும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம எடுத்துட்டு இருக்கிற உடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட உடல். நம்ம எப்ப பக்தி தொண்டை விடையிடாராது செஞ்சு பகவான் அடையிறோமோ அப்பதான் நமக்கு திவ்யமான ஆன்மீக உடல் கிடைக்கும். ஓகேவா? அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம தொடர்ந்து பக்தி தொண்டை செய்யறது மூலமா பகவானை நினைக்கிறது மூலமா அதை அடைய முடியும். ஆனா அவங்க கீழே இறங்கி வந்தாலும் கூட, ஏன்னா யுகந்தோறும் தோன்றுகிறேன்னு அவங்க சொன்னாங்க. 4th சாப்டர்ல அவங்க சொன்னது சம்பவாமி யுகே யுகே. ஓகேவா? எப்பெல்லாம் தர்மம் சீர்குலையுதோ அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் நான் வருவேன்னு அவங்க சொன்னாங்கல்ல. அப்ப வரும்போது எப்படி வருவாங்க அப்படின்னா அதே ஆன்மீக உடலோட தான் அவங்க கீழே இறங்கி வருவாங்க. இந்த 2 உலகத்துக்கும் மூலம் அவங்கதான். எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. ஓகேவா? அவங்கதான் வந்து காஸ் ஆஃப் ஆல் காசஸ். எல்லாத்துக்குமே அவங்கதான் காரணம். அவங்கள்ட்ட இருந்துதான் எல்லாமே வெளியில வருது. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்ம என்ன செஞ்சுப்போம், அவங்கதான் பரமபுருஷன் அப்படிங்கறத ஒத்துப்போம். ஓகேவா? இங்க இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்தா இந்த காரணதேக்ஷ விஷ்ணு அவங்களோட முதல் விரிவங்கமா வராங்க. ஓகேவா? பலராமர்.
அதுக்கப்புறம் இந்த விஷ்ணு தோன்றாங்க. அவங்களோட மூச்சு காற்றுனால அத்தனை அண்டங்கள் பெறப்படுக்குது. அவ்வளவு அண்டங்களுக்குள்ளேயும் அவங்க எகைன் அவங்க விஷ்ணுவா, கர்ப்போதர விஷ்ணுவா அவங்க உள் நுழையிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணா பிரபு. மத்தாஜி 10.9. மத்சித்தா மத்கத பிராணா யோ போதயந்தஹ பரஸ்பரம் கதயந்த சமாம் நித்யம் துஷ்யந்தி ச சரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. ஓகேவா. மச்சித்தா அப்படின்னா அவங்களுடைய சிந்தனைகள், மத்கத பிராணா அவர்களுடைய வாழ்க்கை. ஓகேவா. அவங்களோட வாழ்க்கையும் சரி, அவங்களோட சிந்தனைகளும் சரி பகவானை பத்தி தான் இருக்குது. அவங்களோட பக்தி தொண்டு செய்யறதுலதான் அவங்களோட எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்குது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஓகேவா. இதுல நம்ம பிரபுபாதா இருக்கிறாங்க. அவங்க இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனத்தை அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ISKCON. ஓகேவா. அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளவு அப்படி இருப்பாங்க, ரொம்ப கம்மியான நபர்கள் தான் அவங்கள்ட்ட இருந்திருப்பாங்க. ஆனா அந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் பெருக பெருக அவங்க எல்லாரும் சேர்ந்து எதை பத்தி தான் நினைச்சாங்க, அவங்களோட பேச்சு எதை பத்தி மட்டும் தான் இருந்தது அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை பத்தி மட்டும்தான். ஓகேவா. சோ அந்த அசோசியேஷன் பெருக பெருக நம்மளுக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா பகவான் பக்திங்கிறது எவ்வளவு முக்கியம், அதுதான் நம்மள முக்திக்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிஞ்சுது. ஹரே கிருஷ்ணா. Mathaji 10.10. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமு பயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஏனமாம் உபயாந்தி தே ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தி தே. அதாவது நானே வழங்குவேன். ததாமி புத்தி யோகம், அவங்களுக்கான புத்திய, அவங்களுக்கு அந்த அறிவை நானே வழங்குவேன் பகவான் சொல்றாங்க. யாருக்கு? என்னுடைய அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு. அவங்கதான் பரமபுருஷர். அவங்கதான் பூரண உண்மை. அவங்கதான் எல்லா ஞானத்தையும் அவங்கதான் நமக்கு வழங்குறாங்க. அவங்களாலதான் நம்ம எல்லாருமே இங்க கிரியேட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும்? அன்பு தொண்டு, பக்தி தொண்டாதான் இருக்கும். அவங்க எங்க திருப்பி போவாங்க? நிச்சயமா பகவான் அடைவாங்க. அதுக்கு தேவையான அறிவை பகவானே வழங்குறாங்களா. ஓகேவா. ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம், பகவான் எல்லாருக்குமே ஈக்குவல். ஆனா அவங்க யாருக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமா ஹெல்ப் பண்ணுவாங்க, பிளெஸிங்ஸ் அவங்க அதிகமா கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பக்தர்களுக்கு. அவரை நினைக்கக்கூடிய பக்தர்கள் அவரையே நினைச்சு அவரோட திருவடி தாமரை அடைவாங்க. என்னுடைய பக்தர்கள் எப்பொழுதும் அழிவு விடுவதில்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஓகேவா. சோ அவங்க திருப்பி பகவான்கிட்ட சேர்றதுக்கான அறிவை அவங்களே வழங்குறாங்க. என்ன அறிவு அது அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தி, பக்தி யோகம் தான். ஓகேவா. பக்தி தொண்டை தான் நம்ம திருப்பி செய்யணும். அந்த அறிவு தான். பக்தி தொண்டை விடாம செய்யணுங்கிற எண்ணத்தை நம்ம மனசுல வலுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அறிவு. ஹரே கிருஷ்ணா பிரபு. Mathaji 10.11. தேஷாமேவானுகம் பார்த்தம் அகம் மஞ்ஞானஜம் தமஹ நாசயாம் யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வ. ஹரே கிருஷ்ணா. ஞான தீபேன பாஸ்வதா. அதாவது அந்த ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க, ஒளிய கொடுக்கக்கூடியவங்க. அதான் அவங்களோட மனசுல அறியாமை அப்படிங்கிற இருள் இருந்தா கூட அதை என்ன செய்யறாங்களாம் பகவான் ஞானம் என்னும் அந்த புத்தி கொடுக்குறாங்கல்ல, அறிவு கொடுக்குறாங்கல்ல, அந்த சுடர்விடும் தீபத்தினால் நான் அழிக்கின்றேன். அதாவது பக்தர்கள் மேல விசேஷ கருணையை அவங்க காட்டுவாங்க. எல்லார் மேலேயும் அவங்க கருணை இருக்கும். அவங்க எப்படி அப்படின்னா ரொம்ப மெர்சிஃபுல்லான கடவுள். ஓகேவா. பகவான் எப்பவுமே மெர்சிஃபுல். ஆனா அவங்க விசேஷ கருணை யார் மேல காட்டுவாங்க அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், பக்தர்கள் மேல. அந்த பக்தர்கள் மேல தன்னுடைய விசேஷ கருணை காட்டுவதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களோட இதயத்துக்குள்ளேயே போய் வசிக்கிறாங்க. எப்படி வசிக்கிறாங்க? பரமாத்மா ரூபத்துல. நம்ம ஆல்ரெடி இது பார்த்தாச்சு. ஓகேவா. பகவான் பரமாத்மா ரூபத்துல நம்மளோட மனசுல இருக்காங்கிறத பார்த்தாச்சு. அதுதான் அப்ப நம்மளோட இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர்னால வரக்கூடிய குணங்கள். ஓகேவா. அந்த குணங்கள் நம்மள சம்டைம்ஸ் என்ன பண்ணிடும், பகவான மறக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப நமக்கு அறியாமையில முழுகுவோம். ஓகேவா. அதாவது புலன் இன்பத்துக்கு அடிமையாகி
புலனிச்சையில நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன ஆயிடுவோம், அறியாமைங்கிற இருள் சூழ்ந்துடும் நம்மளோட மனசுல. அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மா என்ன செய்யறாங்க அப்படின்னா தீப ஒளியா இருந்து நமக்கு அந்த புத்தியை புகட்டுவாங்க. ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அந்த அறியாமையை நான் ஒழிக்கின்றேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், நமக்கு திருப்பி பகவான் பத்தின ஞாபகம் வரும். நம்ம என்ன செய்வோம், பக்தி தொண்டை செய்ய ஆரம்பிப்போம். ஓகேவா. ஒரு டிவோஷன் சர்வீஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட மனசுக்குள்ள ஒரு விதைய போட்ட மாதிரி ஆயிடும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பக்தன் ஆகிறோம், நம்ம பக்தி தொண்டு செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பக்தி தொண்டுங்கிறது ஒரு விதை மாதிரி நம்ம மனசுல விழுந்துரும். ஓகேவா. நம்ம எப்படி ஒரு விதை மண்ணுல போட்டோம் அப்படின்னா அதுக்கு தொடர்ந்து தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விதை முளைச்சு செடியாயி அது நல்ல மரமாயி அது பூ பழம் எல்லாத்தையும் கொடுக்குதோ, அந்த மாதிரி மனசுக்குள்ள போட்ட இந்த விதையை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி ஊத்தி வளர்க்கணும். எப்படி என்ன தண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின எண்ணங்கள், அவங்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள், தொண்டு. ஓகேவா. சோ டிவோஷனல் சர்வீஸ் மூலமா தான் நிறைய டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பார்த்துட்டோம். அவங்களோட பாடல்களை கேட்கறது, கீர்த்தனைகள் பாடுறது, பகவானை நினைக்கிறது. ஓகேவா. 9 டைப்ஸ் டிவோஷனல் சர்வீஸ் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் 3 வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா. இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா என்ன ஆகும், நம்ம மனதுக்குள்ள போட்ட இந்த பக்திங்கிற விதை கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அது வளர்ந்து கொடியாகும். அது கொடியா வளர்ந்து அது எங்க போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மனசுல இருந்து அது நம்ம இருக்கிறது எங்க அப்படின்னா இந்த ஜட தோற்றத்துல நம்ம இருக்கிறோம். ஓகேவா. இந்த இடத்துல இருந்து நம்மள அது எங்க கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா கோலோக பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பகவானோட திருவடி பாதத்துல கொண்டு போய் சேர்க்குது. அந்த கொடி அது வரைக்கும் வளருமா. பிரம்ம ஜோதியை குறிச்சுண்டு அது எங்க போய் வரைக்கும் சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட திருவடிக்கு போய் சேரும். அங்க போய் அங்கதான் அது தஞ்சம் அடையும். அப்ப நம்மளோட டிவோஷன் சர்வீஸ் எந்த அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட திருவடி தாமரை அடைந்தே தீரணுங்கிற எண்ணத்தோட நம்ம பண்ணணும். ஓகேவா. இதையும் யார் தருவா அப்படின்னா பகவான் தான் தருவாங்க. ஏன்னா அந்த விதையை அவங்கதான் போட்டாங்க. அப்படிங்கும் போது டிவோஷன் சர்வீஸ தொடர்ந்து பண்ணணுங்கிற அந்த எண்ணத்தையும் பகவான் நமக்கு ஊக்குவிப்பாங்க. ஓகேவா. சோ அங்க போயிட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பகவானோட திருவடியில தஞ்சம் அடைவோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.12 and 13 வாசிங்க. हरे कृष्णा. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं पवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवमजं विभुम् आहस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं सैव प्रविशीमे. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் இந்த 4 ஸ்லோகங்கள் சதுர்ஸ்லோகி முடிச்சோடனே நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பக்தி தொண்டோட சாராம்சம் தெரிஞ்சிருச்சு. ஓகேவா. பக்தி தொண்டை நம்ம எப்படி செய்யணும், அதுக்கு பகவான் எப்படி நமக்கு வழிமுறையை கொடுக்குறாங்க, அவங்களே அதுக்கான புத்தியை வழங்குறாங்க. நம்ம பக்தனா ஆகணும், அடுத்தது பக்தி தொண்டு புரியணுங்கிற அந்த புத்தியை அவங்களே வழங்குறாங்க. நம்ம அதுல சறுக்கிடாம இருக்கிறதுக்காக சறுக்கணும்னா கூட உள்ளர என்ன அவங்க ஞான ஒளி. ஓகேவா. அந்த அறியாமை என்னும் அந்த இருளை அகற்ற ஞான ஒளியா அவங்களே தீபமா இருக்கிறாங்க. சோ நம்ம இதெல்லாம் முடிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன தூய பக்தரா ஆகும். நம்மளோட மனசு களங்கம் இல்லாத மனசு. நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம், களங்கமற்ற பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிப்போம். இந்த விஷயங்களை பகவான் சொன்னோன்னே அர்ஜுனனுக்கு அவனுடைய எல்லா டவுட்டும் விலகிட்டு பூரணமா தெளிவாயிடுறாங்க. இதுல இருந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா பரம்பிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான். ஓகேவா. நீரே பரபிரம்மம். அடுத்தது நீங்க இருக்கிற இடமே உன்னதமான இருப்பிடம். பரம் தாமம். ஓகேவா. தாமம் அப்படின்னா இடம்னு சொல்லி இருக்கிறோம். அடுத்தது மிகவும் தூய்மையானவர். பவித்ரம் அப்படின்னா அவங்க களங்கமற்றவர். ஓகேவா. அவங்கள்ட்ட எந்த விதமான களங்கமோ எந்த விதமான மாசு அசுத்தம் எதுவுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அவங்கதான் யாரு, பரம சத்தியம், உண்மை. அவங்கதான் சச்சிதானந்த விக்கிரகம்னு சொன்னோமா. ஓகேவா. சச்சிதானந்த விக்கிரகம் தான். அவங்கதான் என்ன பூரணமானவங்க. அவங்கதான் உண்மை பொருள். ஓகேவா. அடுத்தது ஆனந்த விக்கிரகம்னு நம்ம பகவானோட திவ்ய ரூபத்தை பத்தி சொல்லும் போது சொல்லியிருக்கிறோம் சச்சிதானந்த விக்கிரகம்னு. அதனால அவங்க பரம சத்தியம் அப்படிங்கிறத அர்ஜுனன் ஒத்துக்கிறாங்க. அடுத்தது நீரே நித்தியமானவர். அவங்கதான் எட்டர்னல். அடுத்தது திவ்யமானவர். அடுத்தது ஆதி தேவர். அவங்கதான் யாரு அப்படின்னா முதல்ல எல்லாரும் பிறக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல தோன்றினவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அது அவங்கதான் ஆரம்பத்திலே ஃபர்ஸ்ட் ஸ்லோகாலே அவங்கதான் சொன்னாங்க. அவங்களுக்கு அப்புறம் தான் யாரை கொண்டாக்குறாங்க, சிவபெருமான் வராங்க, பிரம்மா வராங்க, பாக்கி எல்லா தேவர்களையும் பகவான் தான் உற்பத்தி பண்றாங்க. அடுத்தது பிறப்பற்றவர், மிக பெரியவர், அஜம் விபம். ஓகேவா. உண்மை பற்றிய இந்த உண்மையினை இப்பெல்லாம் இதெல்லாம் யாரு அப்படின்னா பகவான் இப்ப சொல்ல கேட்டு அர்ஜுனனுக்கு புரிஞ்சிடுச்சு. இதெல்லாம்
ரிஷிகளெல்லாம் நீங்கன்னு அர்ஜுனன் வந்து ஒத்துக்கிட்டு இதை நான் மட்டும் ஒத்துக்கல, இதுக்கு முன்னாடியே யாரெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு அர்ஜுனன் வந்து சாட்சிக்கு 4 பேரை சொல்றாங்க. யாரு அப்படின்னா நாரதர், அசிதர், தேவலர் மற்றும் வியாசர். இந்த மாதிரி மிகச்சிறந்த ரிஷிகளும் கூட இதை உறுதி செய்துள்ளனர். ஓகேவா? இது அர்ஜுனனுக்கு வந்து டவுட். இப்ப பகவான் சொன்னதுல இருந்து அர்ஜுனன் ஃபுல்லா கிளியர் ஆயிடுறாங்க. பகவான் சொன்னதுல இருந்து மட்டும் கிளியர் ஆகாம இத பத்தின விஷயங்களை ஏற்கனவே வந்து இவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 ரிஷிகளையும் குறிப்பிடுறாங்க. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். அவங்க சொன்னதோட இல்லாம பகவானே இதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதேதான் பிரபு. நெக்ஸ்ட் ஸ்லைடு போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. மத்தஜி 10.14, 15 ரெண்டுமே வச்சிருங்க. சர்வமேதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹிதே பகவன் வியக்திம் விதுர்தேவான தனாவஹ ஸ்வயமேவாத்மானம் வேத்தத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷ தேவ ஜகத்பதே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக இருக்கின்றேன். ஓகேவா? ஏன்னா ஏற்கனவே 4 ரிஷிமார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பகவானும் இப்ப ஸ்வயம் சொல்லிட்டாங்க, என்னிடமிருந்து கேள் அப்படின்னு சொல்லி பகவானும் இதெல்லாம் சொல்லிட்டாங்க. பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. இது அர்ஜுனன் மறுபடியும் ஒத்துக்கிறாங்க. இது பகவான் சொன்ன வேர்டிங்ஸ் தான். தேவர்களோ அல்லது ரிஷி முனிவர்களோ என்னை பத்தி அவங்களுக்கு தெரியாது, நான் தான் மூலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுன்னு பகவான் செகண்ட் ஸ்லோகத்துல சொன்னாங்க. அதேதான் இப்ப அர்ஜுனன் திருப்பி வழிமொழிறாங்க. உமது வியக்தித்துவத்தை, உங்களுக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கு, உங்களோட குவாலிட்டிஸ் என்னங்கிறது அவங்களால தெரிஞ்சுக்க முடியாது. அப்புறம் மறுபடியும் சொல்றாங்க, உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, நீங்க தான் எல்லாருக்கும் காரணமா, நீங்க தான், உங்கள்கிட்ட தான் எல்லாமே பிறப்பெடுக்குது, அனைவருக்கும் நீங்க தான் பகவான். அப்புறம் தேவர்கள் எல்லாருக்கும் தேவன் நீங்க தான், அகிலத்தின் இறைவனை, எல்லா லோகங்களுக்கும் நீங்க தான் பகவான். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அவங்கள பத்தி யாருக்கு தெரியுமா? பகவான் ஒன்லி கேன் அண்டர்ஸ்டாண்ட். அவங்கள பத்தி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க சொன்னாதான் நமக்கு புரியும். ஓகேவா? அவங்கள பத்தி நமக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அலாதியான ஒரு சக்தி உடையவங்க அவங்க. சோ அவங்களோட வியக்தித்துவத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பகவான் அவங்களோட வாயிலிருந்து சொன்னா மட்டும்தான் நமக்கு அதை புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி நமக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.16 Mathaji. வக்துமர்ஹஸ்யசேஷேன திவ்யா ஹ்யாத்ம விபூதயஹ யாபிர்விபூதிர்பிர்லோகான் இமாம்ஸ்த்வம் வியாப்ய திஷ்டசி. ஹரே கிருஷ்ணா. இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். ஓகேவா? ஆல்ரெடி அவங்க வந்து 7th சாப்டர்ல சொல்லியிருக்கிறாங்க, நீரின் சுவையாக நான் இருப்பேன், ஆகாயத்தில் ஒளியாக இருப்பேன் அப்படின்னு சில வைபவங்களை அவங்க குறிப்பிட்டாங்க. 9th சாப்டர்ல சொன்னாங்க சில வைபவங்களை. இந்த மாதிரி இந்த உலகம் முழுவதும் நீங்க என்னென்ன மாதிரி சுரூபத்துல நீங்க வியாபிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையும், அந்த எல்லா திவ்யமான வைபவங்களையும் நீங்க எனக்கு விவரமா சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் இங்க கேட்டுக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி 17, 18 ரெண்டுமே படிச்சிருங்க. கதம் வித்யாம் அஹம் யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயத் கேஷு கேஷு சபா கேஷு சிந்தியோசி பகவன்மயா விஸ்திரேணாத்மனா யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயஹ கதய திருப்திரி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ணா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் நீங்க நாம். ஓகேவா? கேஷு கேஷு பாவேஷு அப்படின்னா எந்தெந்த உருவங்கள்லாம் நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் எப்படி நினைவுல வச்சுக்க முடியும்? சிந்தையோ பகவன்மையா. ஓகேவா? நான் எப்படி உங்களை வந்து நினைச்சு பார்க்க முடியும்? இந்த ஜட இயற்கையில நீங்க பல்வேறு ரூபங்கள் எடுத்திருக்கிறீங்க. உங்களை நீங்க அதுல எப்படி எல்லாம் வெளிக்காமிச்சுக்கிறீங்க, எப்படி உங்களை ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை நான் எப்படி நினைக்கிறது அப்படின்னு பகவான்கிட்ட அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாங்க. அடுத்தது, ஜனார்தனா, உனது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். ஏன் அப்படின்னா
இவங்க பகவான் வந்து அவங்களோட யோக மாயினால அவங்க மறைக்கப்பட்டிருக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் அவங்க மறைக்கப்பட்டிருக்காங்க. யாரு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குதான் அந்த யோக மாயை விலகி பகவான் யாருங்கிற அந்த விஷயம் உண்மை புரியுது. ஓகேவா? யாருக்கு அப்படின்னா தூய பக்தருக்கு தான் அந்த விஷயம் புரியும். அந்த ஞானம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா தூய பக்தனுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா அவங்கதான் உண்மையான மனசோட அன்டிவேட்டட் மைண்டோட பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த போக்கஸ்டா இருப்பாங்க. சோ அதனால இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்கும் போது என்ன கேட்கிறாங்க, அந்த யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. எனக்கு எப்பவுமே என்ன ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா டயர்டன் ஆகல. அப்புறம் எனக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசைதான் மேலோங்குது. அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். பகவானோட வாயிலிருந்து வர வார்த்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னா அவ்வளவு சுவை மிகுந்ததா இருக்குதான். அதை நான் திரும்பி திரும்பி கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னு அர்ஜுனன் நீங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. Mathaji 10.18. विस्तरणात् मनोयोगं विभूतिं जनार्दन भूयः कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे मृतम्. ஹரே கிருஷ்ணா. கதய திருப்திஷ்கி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்கள பத்தி பேசுறதுல திருப்தி அடைகிறாங்க. யாரு பகவானை பத்தி பேசுறதுல திருப்தி அடைவாங்க அப்படின்னா நிச்சயமா டிவோட்டிஸ் தான். ஓகேவா? சோ அதனாலதான் டிவோட்டிஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம் அசோசியேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பேச்சு யாரை பத்தி தான் இருக்கும், அதுல யாருதான் முக்கியமான முதல் நபரா இருப்பாங்கன்னா பகவான் மட்டும்தான் இருப்பாங்க. உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தெளிவாக கூறவும், தயவு செய்து விவரமாக கூறவும், உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லைன்னு அவங்க சொல்றாங்க. சரியா? ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.19. हन्तते कथयिष्यामि दिव्या ह्यातम विभूदयः प्रातान्यतः गुरुश्रेष्ठ नास्तयन्तो विस्त्रयस्मे. ஹரே கிருஷ்ணா. அதாவது அதுல ரொம்ப முக்கியமான பிரதானமா இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட இப்ப சொல்றேன்னு சொல்லிடுறாங்க பகவான். எல்லா விதமான விபூதிகளையும் அவங்க அந்த இடத்துல சொல்லல, மிக சிறியது மட்டும்தான். அதுல பிராதானியத்தை அப்படின்னா பிரதானமா இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் வைபவங்களை மட்டும் இங்க ஷேர் பண்றாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். அர்ஜுனன் கேட்டதுக்கு நான் சொல்றேன்னு அவங்க சொல்றாங்க. நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன், ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. இந்த ஜட உலகத்துல அவங்க பலவேறு விதத்துல அவங்க தன்னோட தோற்றத்தை வெளிக்காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ எல்லாத்தையும் நான் சொல்ல போறது இல்ல, மிக முக்கியமானதை மட்டும்தான் உன்னுடன் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.20 Mathaji. अहम आत्मा कुडाकेश सर्वभूताशय स्थितः अहम आदिश स मध्यम च भूतानाम अंत एव च. ஹரே கிருஷ்ணா. குடாகேஷா அப்படின்னா அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல பகவான் குறிப்பிடுறாங்க. குடாகேஷன் அப்படின்னா தூக்கத்தை வென்றவன். ஓகேவா? அவன் அர்ஜுனனால தூங்காம கூட ரொம்ப நாள் இருக்க முடியும், அதுக்காக தான் குடாகேஷன் அப்படிங்கிற வேர்டு அங்க. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் விற்றிருக்கும் பரமாத்மா நானே. இது நமக்கு செகண்ட் சாப்டர்லயே பகவான் சொல்லிட்டாங்க. ஆத்ம ஞானத்தை விளக்கும் போதே நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா எல்லா உடலுக்குள்ளேயும் ஒரு ஆத்மான்னு உரையுது. அந்த ஆத்மாவுடைய இருக்கிறது யாரு அப்படின்னா சூப்பர் சோல் பரமாத்மா. அந்த எல்லா உயிர்களின் இதயங்களிலும் பகவான் இருக்கிறாங்க. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஓகேவா? எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறது அவங்கதான் அப்படின்னா மெயின்டைன் பண்றதும் அவங்கதான், எல்லாத்தையும் கடைசியில அழிக்கிறதும் அவங்கதான். ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்களோட குணாவதாரங்களை பொறுத்து இருக்குது. அவங்க கிரியேட் பண்ணிடுறாங்க. அடுத்தது அந்த மூட் ஆஃப் நேச்சருக்கு தகுந்த மாதிரி ரஜோகுணத்திலையும் தமோகுணத்திலையும் இருக்கக்கூடிய பிரம்மாவும் சரி சிவபெருமானும் சரி அதை என்ன செய்யறாங்க, அதை மெயின்டைன் பண்றாங்க. அப்புறம் கடைசியா அதை அனிஹிலேட் பண்றாங்க. ஓகேவா? சோ அந்த பிரம்மாவும் சரி சிவனும் சரி யாரோட விரிவங்கம் அல்லது யாரோட அவங்க யார்கிட்ட தோன்றுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு தான் அதுக்கு காரணம். சோ இது எல்லாமே சேர்த்து யாரு காரணம் அப்படின்னு பகவான் சொல்லிக்கிறாங்க. எல்லா உயிர்களின் ஆரம்பம் நான் தான், அதோட நடுவும் நான் தான், அதை மெயின்டைன் பண்றதும் நான் தான், ஃபைனலா அவங்க எல்லாரையும் அனிஹிலேட் பண்றதும் நான் தான். ஓகேவா பிரபு? நெக்ஸ்ட் 10.21. आदित्या नामहं विष्णुर ज्योतिषां रवि रंशमान् मरुदामस्मै नक्षत्राणामहं शशि. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு. ஓகேவா? மொத்தம் டோட்டலா 12 ஆதித்யாஸ் இருக்காங்க. அதுல வந்து அவங்க
விஷ்ணுவா இருக்கிறாங்க. 12 ஆதித்யர்கள்ல விஷ்ணு ஒருத்தம். ஆதித்யனா அதித்தியோட பசங்க. ஓகேவா? அதித்தி அந்த திதி 2 பேரும், அவங்க 2 பேரும் சிஸ்டர்ஸ். அதுல அதித்தியோட பசங்களுக்கு பேரு ஆதித்யர்கள்னு பேரு, அப்புறம் திதியோட பசங்களுக்கு பேரு தைத்தியர்கள்னு பேரு. ஓகேவா? அதுல விஷ்ணுவா நான் என்னோட அவங்களோட ரெப்ரசன்டேஷன் வந்து விஷ்ணு. அடுத்தது ஜோதிகளில் ஆகாயத்துல இருக்கக்கூடிய ஜோதியில வந்து எது ரொம்ப பிரகாசிக்கக்கூடிய ஜோதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். அடுத்து மருத்துகளில் நான் மரிசி. மருத்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா விண்டு. இந்த ஆகாயத்துல மொத்தம் 50 விதமான காற்று இருக்குதான். அந்த காற்று எல்லாத்தையும் யாரு கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க பேர் மருத்து. ஓகேவா? அதுல யார் சிறந்தவங்க அப்படின்னா மரிசி. அவங்கதான் வந்து அந்த காற்றை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உள்ளவங்க. மரிசீர் அந்த தாம் அஸ்மி, நான் மரிசின்னு. அடுத்தது நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஓகேவா? ஸ்டார்ஸ்ல அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா சந்திரனா இருக்கிறாங்க. உங்களை ஒண்ணு ஒண்ணா லிஸ்ட் அவுட் பண்றாங்க. இது உங்களுக்கு வந்து குவிஸ்ல யூஸ் ஆகும், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. மத்தாஜி ருத்ராணாம் சங்கரஸ்வாஸ்மி வித்தேஷா யக்ஷ ரக்ஷசாம் வசுனாம் பாவ கஷ்சாமி மேருஹு சிகரினாம் அஹம். எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான். ருத்ரர்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 11 ருத்ராஸ். அதுல வந்து ஃபர்ஸ்ட் ருத்ரா யாரு அப்படின்னா சிவபெருமான். அவங்க யாரு அப்படின்னா அவங்களோட தோற்றம் தான். அடுத்தது யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் நிறைவன் குபேரன். யக்ஷன்ல யாரா நான் இருக்கேன், அத்தனை யக்ஷர்கள் இருக்காங்க, அதுல யாரா நான் இருக்கேன் அப்படின்னா குபேரன் நான் தான். வசுக்களில் நான் நெருப்பு. ஓகேவா? அக்னி பகவான். அவங்க வசுக்கள்ல அக்னி பகவானா பகவான் இருக்கிறாங்க. மலைகள்ல நான் என்னவா இருக்கேன் அப்படின்னா மேருவா இருக்கிறேன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பிரபு. புரோதசாம் சமுக்கியம் மாம் வித்ருதி பார்த்த பிரஹஸ்பதிம் சேனானி நாமஹம் ஸ்கந்தஹ சரசாமஸ்மி சாகரஹ. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்ன எரிந்துகோள். புரோகிதர்கள். ஓகேவா? தேவர்கள் எல்லாருக்கும் யாரு புரோகிதர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி தான். அந்த பிரகஸ்பதி யாரு அப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேஷன் தான். அதாவது பகவான் தான் அந்த தோற்றத்துல இருக்கிறாங்க. அடுத்து சேனாதிபதிகள் இல்ல, அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இவ்வளவு சேனாதிபதிகள் உண்டு. அதுல தலை சிறந்த சேனாதிபதி யாரு அப்படின்னா கார்த்திகேயன். சிவன் பார்வதி அவங்களோட குழந்தை. அந்த கார்த்திகேயன் நான் தான். அப்புறம் நீர் தேக்கங்கள்ல நான் சமுத்திரம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பிரபு. மஹர்ஷினா பிருகுரஹம் கிராம சம்யேக் மக்ஷரம் யஜ்ஞானம் ஜபய ஞானோ அஸ்மி ஸ்தாவரணாம் ஹிமாலயஹ. ஹரே கிருஷ்ணா. மகாரிஷிகளில் நான் பிருகு. மகர்ஷினா பிருகு. ஓகேவா? அவங்க யாரா இருக்காங்க அப்படின்னா பிருகு மகரிஷியா இருக்கிறாங்க. சப்தங்கள்ல அவங்க ஓம்காரம். அப்புறம் யாகங்கள்ல என்ன அப்படின்னா நம்ம இதை ஏற்கனவே பார்த்திருக்கோம். யாகங்கள்ல பகவான் என்னவா இருக்காங்க, நாம ஜபமா இருக்கிறாங்க. அதனாலதான் நாம ஜபத்தை தொடர்ந்து பண்ணணும், விடாம பண்ணணும். நம்ம நாம ஜபம் பண்ணும் போது நம்ம வாயிலே பகவான் வந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்மளோட நாட்களை வந்து அவங்க நாட்டியம் ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்க கலியுகத்துல வந்து பகவான் எந்த ரூபத்துல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பாகவத புக்கா இருக்கிறாங்க. சோ பாகவத புக் நம்ம வீட்டுல வச்சிருந்தோம்னா டெய்லி அதுக்கு வந்து தீபம் காட்டணும் அப்படிங்கிறது விசேஷமான ஒரு செயல். ஓகேவா? ஏன்னா பகவான் அதுல உரையிறாங்க, அந்த புக்ல உரையிறாங்க. நம்மளோட நாட்டுல எப்ப வராங்க அப்படின்னா நம்ம நாம ஜபம் பண்ணும்போது. இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சு. மதஜி 10.26. அக்ஷவத்தஹ சர்வ விருக்ஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதஹ கந்தர்வணாம் சித்ரதஹ சித்தாதானம் கபிலோ முனிஹி. சித்தானா, சித்தர்கள்ல அவங்க வந்து கபில முனி. எல்லா மரங்களில் நான் ஆலமரம். ஓகேவா? ஆலமரமா அவங்க இருக்கிறாங்க. தேவ ரிஷிகள்ல அவங்க நாரதரா இருக்கிறாங்க. கந்தர்வர்கள்ல அவங்க தான் சித்திரதன், அதான் சித்திரரதன் வந்து கந்தர்வர்கள் நல்லா பாடக்கூடியவங்க எல்லாம் யாரு அப்படின்னா தேவர்கள்ல பாடக்கூடியவங்க. அவங்க எல்லாரையும் ஒரு செப்பரேட் கேட்டகரி போட்டாங்க அப்படின்னா அது கந்தர்வர்கள்னு சொல்லுவாங்க. அதுல அவங்க சித்திரரதனா இருக்கிறாங்க. அப்புறம் சித்தர்கள்ல அவரு கபில முனியா இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.28 Mathaji. ஆயுதா நாமஹம் வஜ்ரம் தேனு நாமஸ்மி காம துக்க பிரஜனசாஸ்மி கந்தர்பஹ சர்பாநாமஸ்மி வாசுகிஹி.
அஸ்மி அஸ்மின்னு அவங்க சொல்றது நான் அப்படின்னு அர்த்தம். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம். அவங்க ஆயுதத்துல என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வஜ்ராயுதமா அவங்க இருக்கிறாங்க. பசுக்களில் நான் சுரபி பசு. ஓகேவா? இதெல்லாம் எதுல இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாரும், தேவர்களும் அசுரர்களும் ஒரு ஒரு சைடு அந்த வாசுகி பாம்பை வச்சுக்கிட்டு அவங்க கடலை கடையும் போது என்ன எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா வந்ததுதான் அமிர்த கலசம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்தது. வஜ்ராயுதம் வந்தது, சுரபி பசு வந்தது. ஓகேவா? அடுத்தது மன்மதன் வந்தாங்க, லக்ஷ்மி பிராட்டி வந்தாங்க. இந்த மாதிரி ஒன்னொன்னு ஆழகால விஷயம் கூட வந்தது. ஓகேவா? சோ ஆயுதங்கள்ல பகவான் தான் வஜ்ராயுதம். அடுத்தது பசுக்கள்ல அவங்க சுரபி பசு. இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன். ஓகேவா? நல்ல குழந்தை பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ் உள்ள ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கும் போது நம்ம யாரை வேண்டிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மன்மத சுரூபத்துல இருக்கிறாங்க. சர்ப்பங்களில் பாம்புகள் இல்ல யாரு அவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசுகி பாம்பா இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. Mathaji 10.29. अनन्तः सास्मि नागानां वरुणो याद सामहं पितॄणां मर्यमास्मि यमः संयतामहं. ஹரே கிருஷ்ணா. நாகங்களில் நான் அனந்தம். ஓகேவா? நாகம்னா நிறைய தலையுள்ள நாகங்கள். ஓகேவா? ஏற்கனவே வாசுகி பாம்பு ஒண்ணு பார்த்தோம். இதுல நாகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய தலையுள்ள நாகம். அதுல அனந்தனா அவங்க இருக்கிறாங்க. அடுத்த நீர்வாழினங்கள்ல அவங்க வருண தேவன். முன்னோர்கள்ல நான் அரியமா. ஓகேவா? முன்னோர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பித்ருலோகம். அதுல யாரு அப்படின்னா அதோட ஹெட் அரியமாவா இருக்கிறாங்க. நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். அவங்கதான் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்ன ரைட் என்ன ராங் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க தண்டனையை கொடுப்பாங்க. சோ யமனா அவங்க இருக்கிறாங்க. 10.30. Mathaji. प्रह्लादस्सास्मि दैत्यानां कालः कलयतामहं मृगाणां च मृगेन्द्रो अहं वैनतेयश्च पक्षिणाम्. ஹரே கிருஷ்ணா. தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகல்லாதன் நான். தைத்திய அசுரர்கள் திதியோட பசங்க குழந்தைங்க யாரு அப்படின்னா தைத்தியாசுரர்கள் சொன்னேன்ல, அவங்கள பிரகல்லாதனா இருக்கிறாங்க. ஏன்னா பிரகல்லாதன் அவங்க குழந்தை வயசுல 5 வயசுல என்ன செஞ்சாங்க அப்படின்னா பகவான் மேல தூய பக்தி தொண்டு செலுத்தி அவங்க அப்பாவே அவங்க எதிர்த்துக்கிறாங்க. ஓகேவா? ஏன்னா யாரு அவங்க தான் பகவான் இரண்யகசிபு சொல்லும் போது இல்ல பரமபுராண உண்மைங்கிறது வேற அப்படின்னு சொல்லி பிரகல்லாதன் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா பக்தி தொண்டு சிறு வயசுலயே ஆரம்பிச்சவங்க. சோ தைத்தியசுரர்களில் பிரகலாதன் நான். அடக்கி அல்பவற்றில் நான் காலம். காலம் தான் எல்லாத்தையும் அடக்கி ஆளுது, மாறிக்கிட்டே வேற இருக்குது. மிருகங்களில் நான் சிங்கம். ஓகேவா? அதோட திறமையும் அதோட பலமும் வேற எந்த ஒரு மிருகத்துக்கூடயும் நம்மள பார்க்க முடியாது. சோ மிருகங்களில் அவங்க சிங்கமா இருக்காங்க. பறவைகளில் நான் கருடன். ஏன்னா அதுதான் என்ன தலைமை பறவை தான், ஹெட் ஆஃப் த ஆல் பேர்ட்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கருடன். 10.32 Mathaji. सर्गाणामादिरन्तरक्षश्च मध्यं सैवाहमर्जुन अध्यात्मविद्यानां वादः प्रवदतामहम्. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதி போரில் நான் முடிவான உண்மை. இது இந்த எல்லா படைப்புகளிலும் அவங்கதான் ஆதி, கிரியேட்டர் அவங்கதான், மெயின்டைனர் அவங்கதான், அப்புறம் அதை அனிகிலேட்டர் அவங்கதான். அடுத்தது அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு. அவங்கதானே அந்த ஆத்ம ஞானத்தை கொடுத்தாங்க. அல்லது உடல் வேற ஆத்மா வேற அப்படிங்கிற அந்த ஞானம் யாருக்கு நமக்கு இருக்க போறது இல்ல. அவங்கதான் பரமாத்மாவும் உள்ளர இருக்கிறாங்க. சோ அவங்க ஆத்மான்னு நம்ம நிச்சயமா சர்வ நிச்சயமா ஒத்துக்க முடியும். விவாதி போரில் நான் முடிவான உண்மை. ஹரே கிருஷ்ணா பிரபு. Mathaji 33. अक्षराणामागरो अस्मि तवन्द्रः सामासिकस्य च अहमेवाक्षयः कालो तादाहं विश्वतोमुखः. ஹரே கிருஷ்ணா. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய ஓகேவா, அதுதான் முதல் எழுத்து, அக்ஷரம் அதுதான் நான் அப்படிங்கிறாங்க. கூட்டுச்சொற்களில் நான் துவந்த்வ அப்படின்னா 2 வேர்டு 2 லெட்டர் 3 லெட்டர் ஒன்னா சேர்ந்தது அப்படின்னா அது பகவான். அவங்கதான் ராம கிருஷ்ண அதெல்லாம் சொல்றோம். அதெல்லாம் யாரு அப்படின்னா பகவான். தீராத காலமும் நானே. காலத்துக்கு முடிவு உண்டா? கிடையாது. காலம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
நிகழ்காலம் ஒரு நாள்களுக்கு எப்படி இருக்கும், இறந்த காலம் ஆயிடும். எதிர்காலம் எப்படி இருக்கும், ஒரு நாளைக்கு நிகழ்காலமாகும். அந்த மாதிரி என்ன இருக்கும், கால சுழற்சிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அது தீராத காலம். அதுக்கு அவங்கதான் அந்த காலமா யார் இருக்காங்க அப்படின்னு பகவான். படைப்பாளிகளில் நான் பிரம்மா. ஏன்னா பிரம்மா கிட்ட இருந்து தான் எல்லா பிரஜாபதிகளையும் அவங்கதான் உற்பத்தி பண்றாங்க. அவங்களோட பகவானோட மனசுல இருந்து பிரம்மா தோன்றுனாங்க, பிரம்மா கிட்ட இருந்து பாக்கி எல்லாரும் தோன்றுனாங்க. நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம். அவங்கதான் மரணமாவும் இருக்கிறாங்க. உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. அவங்கதான் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணாங்க. அப்புறம் எல்லாத்தையும் அவங்களே தான் அழிக்கிறாங்க. பிரம்மனோட 100 வருஷங்கள் முடிஞ்ச உடனே அனைத்தும் அவங்கள்ட்டே போய் அவங்களோட உடம்புலயே போய் எல்லாமே ஐக்கியமாயிடும் அப்படிங்கறத நேற்று கிளாஸ்ல பார்த்தோம். பெண்கள்ல அவங்களுக்கு சில குணங்கள் இருக்குல்ல, பெண்களோட குணங்கள். அந்த குணங்கள்லாம் யாரோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கு அப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேஷன் தான். என்னென்னு பாத்தீங்கன்னா புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை. ஓகேவா, இந்த 7 குணங்கள் பெண்கள்கிட்ட இருந்ததுன்னா அங்க யாரு, நிச்சயமா பகவான் இருக்காங்க. ஓகேவா, இல்ல அப்படின்னாலும் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த செயல்களை நம்ம வளர்த்துக்கணும். இந்த 7த்துலயும் பகவான் இருக்கிறாங்க. சாமவேத மந்திரங்களில் நான் பிரகத் சாமம். ஓகேவா, சாமவேதத்துல அவங்க பிரகத் சாமமா இருந்தாங்க. கவிதைகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஜபம். ஓகேவா, அதுல காயத்ரி ஜபமா அவங்க தான் இருக்கிறாங்க. மாதங்கள்ல அவங்க மார்கழி மாதம்ங்கிறது என்ன அப்படின்னா வசந்த காலம். ஓகேவா, பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஏமாற்றுபவர்களில் அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூது. ஏன்னா அவங்களும் எல்லாரையும் ஏமாத்தி இருக்கிறாங்க. பலவிதங்கள்ல பகவான் நம்ம குருக்ஷேத்திர போர்க்களத்துல பலவித ஏன் அப்படின்னா அநியாயத்தை எதிர்த்து நம்ம போராடும் போது நம்ம சில விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வயலேட் பண்ணிதான் ஆகணும். அதுவும் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழி. ஓகேவா, அதனால அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா நிறைய அஸ்வத்தாமன் அப்படிங்கிற யானை இறந்ததை யுதிஷ்டரை என்ன சொன்னாங்க, அஸ்வத்தாமன் இறந்தான். அதனாலதான் துரோணாச்சாரியர் இறக்கம் அவங்கள சாகடிக்க முடிஞ்சது, கில் பண்ண முடிஞ்சது. அந்த மாதிரி சில விஷயங்களை பகவான் செஞ்சாங்க. ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். பிரகாசமா இருக்கிறது யாரு அப்படின்னா அவங்கள தவிர வேற எதுவும், சூரியனே அவங்களோட கண்ணுக்கு தான் சமானம். அவங்களோட கண்ணோட உருவம் தான் யாரு அப்படின்னா சூரியனை நம்ம படிச்சிருக்கோம். நானே வெற்றி, அவங்கதான் வெற்றி. அப்புறம் நானே தீரச்செயல், அவங்கதான் என்ன, அவங்க பண்ணாத ஒரு வீர விளையாட்டுகளே கிடையாது. அவங்க பண்ணாத விஷயங்கள், அவங்களோட சக்தி எல்லாமே என்ன, அசிந்திய சக்தி, நம்மளோட சிந்தனைக்கு எட்டாத ஒரு கற்பனா சக்தி. நம்மளோட எதையுமே நம்மளோட அவங்கள இன்கன்சீவபிள்னு சொல்லுவோம்ல, அவங்கள பத்தி நினைச்சே பார்க்க முடியாத சக்தி அவங்களுக்கு உண்டு. 7 வயசுலயே அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க அவங்க பிருந்தாவனத்துல நல்ல மழை வெள்ளத்துல மக்கள் எல்லாம் சிக்குண்ட போது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா கோவர்தன கிரியை எடுத்து அவங்க கையில பிடிச்சாங்க. அது சுண்டு விரலால, லெப்ட் ஹேண்டோட சுண்டு விரலால அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா கோவர்தனகிரியை தன்னோட விரல்ல பிடிச்சாங்க. இந்த மாதிரி அசிந்தியா சக்தி உள்ளவங்க அவங்க. நானே பலவான்களின் பலம். யாரெல்லாம் தீரர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லார் உடம்புல இருக்கக்கூடிய பலமா அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன். ஓகேவா, விஷ்ணு குலத்தவனே அப்படின்னு சம்டைம்ஸ் அர்ஜுனன் கால் பண்ணுவாங்க பகவான. விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன். பாண்டவர்கள்ல யாரா இருக்காங்க அப்படின்னா அர்ஜுனன். ஓகேவா, அர்ஜுனன் பகவானோட ஒரு அம்சம். முனிவர்களில் நான் வியாசர். ஏன்னா வியாசர் தான் என்ன செஞ்சாங்க, வேதங்கள் எல்லாத்தையும் நம்ம மக்களுக்கு தொகுத்து கொடுத்தவங்களே அவங்கதான். ஒரு மிகச்சிறந்த ரிஷி அவங்க. பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. உஷனா அப்படின்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருபாச்சாரியார் இருக்காங்களா, அவங்கதான். கிருபாச்சாரியார் அசுரர்களோட குரு. ஓகேவா, அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட எண்ணமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மிகச்சிறந்த எண்ணங்களுடைய கருத்துடையவங்க. அவங்க சொன்னாங்க அப்படின்னா அது கரெக்டா இருக்கும். அவங்க அசுரர்களுக்கு குருவா இருந்துட்டு இருந்தாங்க சுக்கராச்சாரியார். அவங்களுக்கு பேர் தான் உஷனா. அவங்க பெரும் சிந்தனையாளர். ஓகேவா, வாமன ரூபத்துல அவங்க போனபோது மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்ப போய் என்ன செஞ்சாங்க, சுக்கராச்சாரியார் கொடுக்காதீங்க, வந்திருக்கிறது பகவான்னு தன்னோட ஞான திருஷ்டியில தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்குன்னு இருக்குல்ல அந்த சுப்பீரியர் பவர், அந்த சுப்பீரியர் பவர் இருக்கிறதுனால அவங்க வந்தது பகவான் தான் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்க. அந்த அளவுக்கு பெரும் சிந்தனை உடையவங்க யாரு அப்படின்னா சுக்கராச்சாரியார். சோ அவங்களாவும் அசுர குருவாவும் அவங்க இருக்கிறாங்கன்னு பகவான் இடத்துல சொல்றாங்க. அடக்கியாள முறைகளில் நான் தண்டனை. யாருக்குமே என்ன வேணும், தண்டனைங்கிறது நிச்சயமா வேணும். நம்ம பாவகாரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான விளைவுகள்ல இருந்து நம்மளால தப்பிக்க முடியாது. அதுக்கான தண்டனை நாம் அடைந்தே தீருவோம். அப்பதான் மறுத்தனம் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பாவ காரியங்களை பண்ண மாட்டோம். வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி. ரகசியங்களில் நான் மௌனம். ஓகேவா, எப்ப ரகசியமா ஒரு விஷயத்த வச்சிருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மௌனமா இருந்தாதான். நம்ம எந்த விஷயங்களும் பேசாம இருந்தோம் அப்படின்னா அப்ப அந்த விஷயங்கள் எல்லாமே என்னவாயிடும், சீக்கிரட்டா தான் ஆயிடும். ஞானிகளில் நான் ஞானம். ஓகேவா, எல்லாம் தெரிஞ்ச உண்மையான ஞானிகள்ல என்ன அவங்களோட ஞானம், அவங்களோட விஸ்டமா அவங்கதான் இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. Mathaji 10.39.
ஹரே கிருஷ்ணா. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததஹமர்ஜன ந ததஸ்தி வினா யத்ஸ்யாத் யான்மயா பூதம் சராசரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அகம் பீஜ பிரதபிதா. இதை சொல்லியிருப்பாங்க அவங்க 14 சாப்டர்ல வரும். நான் எல்லாருக்கும் விதையளிக்கும் தந்தை அப்படின்னு. எல்லா உயிர்வாழிகளும் யார்ட்டேந்து பிறக்குது அப்படின்னா பகவான்டேந்து. ஏன்னா அவங்கதான் அந்த விதையளிக்கக்கூடிய தந்தையா இருக்காங்க. யாக சக்கரத்துல கூட பார்த்தோம், பகவானை நம்ம வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்க வழிமுறைப்படி நம்ம யாகம் செஞ்சோம் அப்படின்னா மழை வரும். மழையினால தானியங்கள் உற்பத்தியாகும். அந்த தானியங்களை சாப்பிட்றதுனால மனிதன் என்ன செய்வாங்க, இனவிருத்திக்கு ரெடி ஆவாங்க. சோ பெண்ணோட கரு வளரும். அப்ப அந்த குழந்தை அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, திருப்பி அதை கொண்டு போய் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவாங்க. அதை சாப்பிடுறதுனாலதான் அவங்களுக்கு அந்த இனவிருத்திங்கிறது வருது. அந்த மழையினால தோற்றுவிக்கப்பட்ட தானியங்களை சாப்பிட்றதுனால. இது யாக சக்கரம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கிறோம். சோ விதையை கொடுக்கறது யாரு அப்படிங்கிறது அதுல பகவான் சொல்லியிருப்பாங்க அந்த யாக சக்கரத்துல. சோ உயிர்வாழிகளின் உற்பத்தி செய்யும் விதை அவங்கதான். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் என்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லயுமே பகவான் ஏதோ ஒரு ரூபத்தை தாங்கி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. நெக்ஸ்ட் 10.40 பகவான் சொல்லியிருக்காங்க, எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. ஓகேவா, அவங்களுக்கு லிமிட்டே கிடையாது. அவங்களோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு there is no limit. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே. ரொம்ப சிலதை மட்டும்தான் சொன்ன, பிரதானமா இருக்கக்கூடிய சில விஷயங்களை தான் பகிர போறேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி மிகச்சில விஷயங்களை மட்டும்தான் பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இதை அர்ஜுனனுக்கு மறுபடியும் எடுத்துரைக்கிறாங்க. பிரபு நெக்ஸ்ட் ஸ்லைடு பிரபு. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை என்பதை அறிவாயாக. இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. யத் விபூதிமத் சத்துவம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவவா தத்த தேவாகச்சத்துவம் மம தேஜோ அம்ச சம்பவம். ஓகேவா, எல்லா வைபவங்கள் எல்லாமே புகழக்கூடிய வைபவங்கள் தான். ஏன்னா ஒன்னொன்னுலயும் அவங்க என்னவா இருக்கேன்னு சொல்றது, அதை எடுத்துட்டு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்குன்னா ஒரு ஜட தோற்றமா தான் இருக்கும். அது சாதாரண உயிர்வாழிக்கு அப்ப அதுல ஒரு ஆன்மீகம் கலந்திருந்தது அப்படிங்கிற அந்த விஷயமே தெரியாது. நீர்ல என்ன நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா நீரோட சுவையை தான் சொல்ல முடியும். உப்பு தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? முடியாது. சோ நீரோட சுவையா பகவான் இருக்காங்கன்னா அந்த இனிப்பு சுவைய குடிக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லயும் அந்த ஆன்மீகத்தை நீக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எதுவுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்களா தான் இருக்கும். சோ புகழத்தக்க அனைத்து விஷயங்களும் அனைத்து வைபவங்களும் அவங்களோட தேஜஸ்ல இருந்து சிறு பொறி தான். அது எல்லாமே ஒரு ஸ்பார்க் தான். அப்ப பகவான் எவ்வளவு பெரிய விஷயங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு வைபவங்கள் அவங்கள்ட்ட இருக்குங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். சிறு பொறியிலிருந்து தோன்றுபவைதான் இது அப்படின்னு பகவான் அறிவிக்கிறாங்க இங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10.42 அதவா பகூனை தேன கிம் ஞாதேன தவார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதிதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? இந்த வைபவங்கள் எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு பகவான் சொல்றாங்க. பூரணத்தின் வைபவத்தை கம்ப்ளீட்டா சொல்லிட்டு பிரதானமா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் விளக்கமா கொடுத்துடுறாங்க. ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க பகவான், எதுலாம் நான் தோன்றிட்டு இருக்கிறேன், என்ன மாதிரி விஷயங்களா நான் இருக்கிறேன் அப்படிங்கறத சொல்றாங்க. சொல்லிட்டு இதை எதையும் அறிய வேண்டிய தேவையில்லை. ஏன் அப்படின்னா நீ பார்க்கக்கூடிய எல்லா ஸ்பீஷஸ்லயும் யாரு இருக்கா அப்படின்னா பரமாத்மா ஸ்வரூபத்துல நான் தான் இருக்கிறேன். என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக, அவங்களோட சிறு அம்சம் என்னன்னா அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்க ஜடசக்தி தான். ஓகேவா, அவங்கள்ட்ட இருந்து பிரிந்த ஜடசக்தி மூலமா தானே எது உருவாச்சு, இந்த மகத்தத்துவம் உருவாச்சு. ஓகேவா, இந்த ஜட உலகம்ங்கிறதே இந்த மெட்டீரியல் நேச்சருங்கிறதே யாரு, அவங்கள்ட்ட இருந்து பிரிந்து வந்த ஜடசக்தி தான். அது ஒரு சிறு அம்சம் தான். ஓகேவா, ஆனா பகவானுக்குள்ள இன்னும் என்ன இருக்கு, இன்டர்னல் பொட்டன்சி நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களோட இன்டர்னல் பொட்டன்சி இருக்கு. அந்தரங்க சக்தி மூலமா அவங்க பலவிதமா அவங்க என்ன இருக்கிறாங்க, விரிவங்கங்கள் அடைஞ்சிருக்காங்க. காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் நம்மளுக்கு நியூமரஸா இருக்கும், நம்மளால கணக்கிடவே முடியாது. அவங்க இந்த பௌதிக உலகத்தை படைச்சதோட இல்லாம இந்த பௌதிக உலகத்துக்குள்ளேயும் அவங்க உள்நுழைந்து அங்க இருக்கிற ஒரு உயிர்வாழிக்குள்ளேயும் அவங்க அதோட மனசுக்குள்ளேயே இடம் பெற்றிருக்காங்க. எல்லா இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஸ்பீஷஸ்குள்ளேயும் அவங்க பரமாத்மாவா உள்ளர நுழைஞ்சு அதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறதா அந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக பரமாத்மாங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட ரூபம்ங்கிறது நமக்கு புலப்படாதது. ஓகேவா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அணுவை விட சிறியதா இருக்கும். அந்த அம்சத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா விஷயத்துக்குள்ளேயும் அவங்க நுழைஞ்சிடுறாங்க. பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து இந்த பிரபஞ்சத்தை நான் தாங்குகின்றேன் அப்படின்னு பகவான் கடைசியா சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு.
இந்த சாப்டர்ல பகவானோட வைபவங்கள்ல நம்ம வந்து கிட்டத்தட்ட 40க்கு மேல நம்ம பார்த்தோம். அவங்க வந்து எதுல எந்த மாதிரி ரெப்ரசென்ட் ஆயிருக்கிறாங்க, அவங்களோட தோற்றம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறத நம்ம நிறைய பார்த்தோம். இதுல சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது, இதுக்கு ஆன்சர் பண்ண முடியுமான்னு நீங்க உங்களை வந்து செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. ஆதித்யரில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா 12 ஆதித்யர்கள், அதுல அவங்க விஷ்ணுவா இருக்காங்க. நட்சத்திரங்களில் கிருஷ்ணர், யாராவது பதில் சொல்ல வேணும் அப்படின்னு சொன்னா சொல்லுங்க. அன்மியூட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் அன்மியூட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. நட்சத்திரங்களில் கிருஷ்ணர். மாதா ஒரு சந்தேகம் மாதா, அந்த ஹரி ஓம் தத்சத் அது இத முடிச்சிட்டு சொல்லிடுவோம் மாதாஜி, நானும் பிரேயர் சொல்லணும். நட்சத்திரங்களில் கிருஷ்ணர் சந்திரனா இருக்கிறாங்க. சப்தங்களில் பகவான் கிருஷ்ணர் பிரணவ மந்திரம் ஓம். ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க மாதாஜி? ஏதாவது ஆன்சர் பண்ணுங்க. எல்லாமே இப்ப சொன்னது தானே நம்ம. டிவோட்டிஸ் அன்மியூட் பண்ணிட்டு பதில் சொல்லுங்க. மரங்களில் கிருஷ்ணர் ஆலமரம். குட். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் முனிவர்களில் பகவான் கிருஷ்ணர் கபில முனி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். பிரபு சாரி பிரபு. தேவரிஷிகளில் கிருஷ்ணர் நாரதர். ஹரி போல். அசையாத பொருட்களில் பகவான் கிருஷ்ணர் இமயமலை. குதிரைகளில் கிருஷ்ணர் சொன்னேன்ல, அவங்க ஆழகால விஷம் வந்தது, குதிரை வந்தது, அப்புறம் யானை ஒண்ணு ஒன்னா உள்ளரைந்து வரும். ஓகேவா? அவங்க வந்து அந்த பார்க்கடலை கடையும் போது அதுல உச்சைஸ்ரவா அப்படிங்கிற குதிரை அந்த பார்க்கடலை கலைஞ்சாங்கல்ல அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து அமிர்த கலசத்தை எடுக்கணும்னு. அப்ப வெளியில வந்த ஒரு பொருட்கள்லயும் யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணுதான். அவங்களோட அம்சம் தான் இதெல்லாம். உச்சைஸ்ரவா அப்படிங்கிற குதிரை. மிருகங்களில் பகவான் கிருஷ்ணர் சிங்கம். ஞாபகம் வர்றத சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தைத்தியர்களில் பகவான் கிருஷ்ணர் தைத்திய அசுரர்கள்ல யாரா இருக்கிறாங்க? பிரகலாதன். எஸ், ஹரி போல். பிரகலாத். பசுக்களில் பகவான் கிருஷ்ணர் சுரபி. ஹரி போல். அறிவியலில் பகவான் கிருஷ்ணர், அறிவியல்ல ஞானம், என்னவா இருக்கிறாங்க? ஆத்மாவை பற்றிய அறிவு. ஓகேவா? இதுதான் என்ன பேசிக் நாலேஜ். இதுதான் ஓகேவா? நம்மளோட உடல் வேற ஆன்மா வேற அப்படிங்கிற இந்த செல்ஃப் ரியலைசேஷன் தான் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நாலேஜ். மந்திரங்களில் பகவான் கிருஷ்ணர் காயத்ரி மந்திரம். ஹரி போல். எல்லாரும் நல்ல பதில் சொன்னீங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 10 சுருக்கம். இது தலைப்புகளுக்கு தகுந்த மாதிரி முக்கியமான சொற்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா இந்த 10.8 to 10.11 ஸ்லோகாஸ் வந்து சதுர் ஸ்லோகி. இது என்ன சொல்லுது அப்படின்னா பகவத்கீதையின் சாராம்சம். பக்தி தொண்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பகவான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களோட சாராம்சம் தான் இந்த 4 ஸ்லோகத்திலே இருக்குது. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, மெமரைஸ் பண்ணிக்கோங்க. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உன்னத நிலையை ஏற்றுக்கொள்றது, அந்த பரபிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான், அது வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அடுத்தது பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார். 19ல இருந்து 42 வரைக்கும் தன்னோட வைபவங்கள் எல்லாத்தையும் பகவான் சொல்றாங்க. சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்லிடுறாங்க? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஏன்னா நானே சிறு பொறியா மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குள்ள நுழைஞ்சு எல்லா ஜீவாத்மாக்குள்ளேயும் நான் புகுந்து எல்லாத்தையும் நானே தாங்குறேன் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. ஓகேவா? அந்த லாஸ்ட் ஸ்லோகா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதோட கண்டினியூஷன் தான் நாளைக்கு வர போறது, 11th சாப்டர். ஓகேவா? இந்த கொஸ்டினை வச்சுதான் நாளைக்கு அவங்க திருப்பி அர்ஜுனன் வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிப்பாங்க. हरे कृष्णा प्रभु. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण.